இத பார்த்த ராஜா ராஜகுரு கிட்ட தெனாலிராமனுக்கு பூஜை செய்ய சொல்லியிருக்காரு. அங்க போய் என்னென்ன கலாட்டம் நடக்க போதோ, கதைக்குள்ள போய் பார்த்துருவோம். அமாவாசை நள்ளிரவும் வந்தது. எங்கும் பயங்கர இருட்டாயிருந்தது. குறித்த நேரத்துல ராஜகுருவும் அரண்மனை புரோகிதர்களும் மயானத்துக்கு போய் அங்கிருந்த ஆலமரத்தடியில பூஜைய ஆரம்பிச்சாங்க. ராஜகுரு வேக வேகமா மந்திரத்தை சொல்லிட்டு ஆலமரத்து உச்சியை பார்த்து, ஓ தெனாலிராமன் ஆவியே அப்படின்னு கத்தினாரு. கூப்பிட்ட உடனே ஆலமரத்துல இருந்து கருத்த உடலுடனும் சிவந்த கண்களுடனும் ஒரு பிரம்ம ராட்சசன் குதிச்சான். என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்னு பயங்கர குரல்ல சொன்ன உடனே அங்கிருந்து ராஜகுருவும் மற்ற ஆட்களும் தலை தெறிக்க ஓடி போய் அரண்மனையில ராஜாவை சந்திச்சாங்க. ராஜாவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவங்க பின்னாடியே திரும்பி பார்த்தாங்க. பிரம்மராட்சசன் தங்களை தொடர்ந்து வரலன்னு மனசுல நிம்மதி அடைஞ்சாங்க. ராஜா கிட்ட அங்க நடந்த எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. உடனே ராஜா, என்னடா இது, இந்த தெனாலிராமன் ஆவி பிரம்மராட்சசனாவே மாறிடுச்சா, இதுக்கு உடனே ஏதாவது தீர்வு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. ராஜகுருவும் தன்னோட வீட்டை நோக்கி போனாரு. அவர் வீட்டு கதவை தட்டினதும் அவருடைய மனைவி பயந்த முகத்தோட வந்து வீட்டை திறந்தாங்க. அவரு தன்னோட மனைவி கிட்ட, ஏன் இப்படி பயந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. உடனே அவரோட மனைவி, நீங்க வர்றதுக்கு முன்னாடி 2-3 தடவை ஒரு பயங்கர உருவம் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தது, நீங்களும் வீட்டில் இல்லை, அதனால நான் கதவை திறக்கவே இல்லை அப்படின்னு பயந்துக்கிட்டே சொன்னாங்க. ராஜகுருவும் மயானத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் மனைவி கிட்ட சொன்னாரு. ராஜகுரு மனசுல, இந்த தெனாலிராமன் இறந்தாலும் இவனோட தொல்லை மட்டும் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நொந்துக்கிட்டாரு. அடுத்த நாள் அதிகாலையிலேயே ராஜா ஒரு அறிவிப்பை மக்களுக்கு வெளியிட்டாரு. அது என்னன்னா, அந்த தெனாலிராமன் பிரம்மராட்சசனை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு 1000 பொன் பரிசளிக்கப்படும் அப்படின்னு பறைசாற்ற சொன்னாரு மன்னர். 2 நாட்களுக்கு பிறகு வயதான சன்னியாசி ஒருத்தர் அரசரை தேடிட்டு வந்தாரு. அவரு அரசரை பார்த்து, நீங்க பறைசாற்றியதை கேட்டுட்டு வந்திருக்கேன், அந்த தெனாலிராமன் பிரம்மராட்சசனை என்னால கட்டுப்படுத்த முடியும், அதுக்கான பரிசை நீங்க கொடுக்கறதோட அல்லாம எனக்கு ஒரு வரமும் தரணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே அரசர், என்ன வரமானாலும் தர்றேன், ஆனா என் அரசுக்கு தீங்கு ஏற்படாம நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். உடனே சன்னியாசி, உங்க அரசுக்கு இதனால எந்த தீங்கும் ஏற்படாது, ஆனா நன்மை ஏற்பட்டாலும் ஏற்படலாம் அப்படின்னு சொன்னார். உடனே அரசர், சரி அப்படின்னா முதல்ல அந்த பிரம்மராட்சசனை அடக்குங்க, அப்புறம் அந்தணனை கொல்லும்படி நான் உத்தரவிட்டதுக்கான எனக்காக ஏற்படும் பாவத்தையும் நீங்க போக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே சன்னியாசி, அப்படியே செய்யலாமே, உங்க பாவத்தையும் போக்குறேன், ஏன் தெனாலிராமனை உயிரோட கொண்டு வரவும் என்னால முடியும் அப்படின்னு சொன்னாரு. இந்த விஷயத்தை கேட்டோன்னே அரசர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. அவரு சன்னியாசிய பார்த்து, என்ன சொல்றீங்க, தெனாலிராமனை உயிரோட கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஆவலோட கேட்டாரு. உடனே சன்னியாசி, என்னால முடியும், நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அப்படின்னு சொன்னாரு. உடனே அரசர், ஓ எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு, பிழைச்சு போறான் தெனாலிராமன், அவன் இங்க இல்லாம அரண்மனையே கலகலப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு. உடனே ராஜகுரு, அவன் உயிரோட வந்தா மட்டும் என்ன பிரயோஜனம், மறுபடியும் விஷமத்தனமும் வேடிக்கையும் செய்ய ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சலிச்சுக்கிட்டே சொன்னாரு. உடனே அரசர், அப்படி இல்லை ராஜகுரு, இங்கிருந்தா ஏதாவது சொல்லி எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான், அரண்மனையில அவன் இல்லாம ரொம்ப வெறிச்சோடி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. உடனே மந்திரி சன்னியாசிய பார்த்து, சுவாமி அதுக்கான பூஜையெல்லாம் எப்போ ஆரம்பிக்க போறீங்க, எல்லாத்தையும் அந்த மயானத்தை ஆலமரத்தடியில தயாரா வைக்க சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாரு. உடனே சன்னியாசி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கேயே இப்போதே பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே ராஜகுரு, என்னது இங்கேயா, ஆலமரத்தடியில இருக்க பிரம்மராட்சசனை அடக்க இங்கே பூஜை செய்யறதா, இது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சந்தேகத்தை கிளப்பி விட்டாரு. உடனே சன்னியாசி, எனக்கு எல்லாம் தெரியும், தெனாலிராமனையே உயிரோட கொண்டு வர போறேன், அப்ப அந்த பிரம்மராட்சசன் இறந்துதானே போவான், அவன் இனிமே தேவையில்லைல்ல அப்படின்னு சொன்னாரு. உடனே அரசர், அந்த பாவமும் எனக்கு நீங்கிரும்ல அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா நீங்கிரும், ஒரே கல்லுல 2 மாங்காய், தெனாலிராமனும் உயிரோட வந்துருவான், அதே மாதிரி பிரம்மராட்சசனும் இறந்து போவான் அப்படின்னு சொன்னாரு சன்னியாசி. அரசர் சன்னியாசியை பார்த்து,
ஐயா, என்னோட பாவத்தை நீக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே சன்னியாசி, தெனாலிராமனே உயிரோட வரப்போறான், அவனை கொன்ன பாவம் மட்டும் உங்களை எப்படி சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட நீண்ட தாடியையும் சன்னியாசி வேஷத்தையும் களைச்சிட்டு தெனாலிராமன் எதிரில் நின்னான். அரசகுருவும் ராஜாவும் அவனை உயிரோட பார்த்ததும் கல்லாவே நின்னு போனாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே திகைச்சு போய் நின்னாங்க. உடனே அரசர், நீ உண்மையாலுமே தெனாலிராமன் தானா அப்படின்னு கேட்டாரு. உடனே தெனாலிராமன், ஆமா, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் சொன்னான். உடனே அரசருக்கு சிரிப்பு தாங்க முடியல, விழுந்து விழுந்து சிரிச்சாரு. ஆனா ராஜகுரு மட்டும் பயங்கர சிந்தனையில இருந்தாரு. உடனே அரசர் தெனாலிராமனை பார்த்து, பலையாளடா நீ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. தெனாலிராமன் அரசர்கிட்ட தன்னையும் தன்னை விடுவித்த 2 வேலையாட்களையும் மன்னிக்கும்படி வரம் கேட்டாரு. முதலில் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? உடனே அரசர், ஆஹா, அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே உள்ளே போய் 1000 பொன்னையும் எடுத்துட்டு வந்து தெனாலிராமன் கிட்ட கொடுத்தாரு. அரசர் 1000 பொன் தரேன்னு சொல்லிட்டு அதை கொடுக்காம இருக்க முடியுமா? உடனே தெனாலிராமன் அந்த 1000 பொன்னையும் வாங்கிட்டு அரசரிடத்தில் மன்னிப்பு கேட்டுட்டு சந்தோஷமா தன்னோட வீடு நோக்கி போக ஆரம்பிச்சாரு. அப்பாடா, ஒரு வழியா தெனாலிராமன் வெளியே வந்துட்டாரு. இனி அரண்மனை ஃபுல்லா தெனாலிராமனோட அட்டகாசம் தான். தெனாலிராமன் இனிமே என்னென்ன குறும்புகள் பண்ண போறாரோ, பொறுத்திருந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ, பை.